தான் ஒரு ஊமை பேசலையா அப்படின்னு அந்த மாதிரி மூலிகை பேசும். பழகுனா பழகாத வரையிலும் நீ வேறு நான் வேறு தான். பழகிட்டா நான் தான் நீ தான் நான் அப்படின்ற இடத்துல அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசின்ற வார்த்தைகள் பொருத்தமாக அந்த இடத்துல இருக்கும். பல பேர் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றான். அகம் படைப்பிற்கு காரணமானதை மானதை உணர்ந்ததுன்னு அர்த்தம். அகம் பிரம்மாஸ்மின்னா படைப்பிற்கு காரணமானதை உட்புறம் உணர்ந்ததுன்னு அர்த்தம். அவ்வளோதான். தத்துவமசி அப்படின்ற இடத்துல இது வேறு அது வேறு அல்ல அப்படின்றத உணர்றதுன்னு அர்த்தம். எனவே இந்த அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசின்ற வார்த்தையெல்லாம் அழகு வார்த்தைகளாக இல்லாமல் அலங்கார வார்த்தைகளாக இல்லாமல் ஆழ்நிலையின் உட்பொருளை உணர்த்துபவை என்பதை நாம் உணர்ந்தால் கிருஷ்ணால் புரியும். மூலிகை பேசும் பேசும் பேசும். இது பழகி பார்த்து சொல்லுங்கள், பழகணுங்கிட்ட கேளுங்க. உண்மை குரு சொன்ன என் குரு சொன்னது சத்தியம். அவர் போய் சொல்ல மாட்டார் அப்படின்றத தான் நான் உணர்ந்தேன் இந்த இடத்துல. எனவே இந்த மூலிகைகளை ஸ்தலம் அதாவது கோவில்ன்ற இடத்துலலாம் வச்சு மக்கள் அங்கங்கு இதை நிறுவி எல்லா மக்களும் பயன்பெறவும் சீர்பெறவும் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது அப்படியே இதை கண்டினியூ பண்ணி இதில் இன்னொரு மூலிகை என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா விஷ நாராயணி அப்படின்ற மூலிகையை பார்க்க போகிறோம். விஷநாராயணின்னு எதுக்கு அதுக்கு பேர் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த விஷநாராயணி என்பது உடம்பில் என்னென்ன பலத்தை கொடுக்கும்ன்றதை இந்த மூலிகையை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான இந்த விஷநாராயணி மூலிகை கோவிலில் இருக்க வேண்டியது தான். ஏன்னா வைத்தியர்களாலும் மருத்துவர்களாலும் கைவிடப்பட்டவர்கள் கடவுளை நம்பி தான் வாழறோம். கடவுளே என்னை காப்பாற்றுன்னு கடைசியில் நினைக்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு அதற்கான அமௌண்ட்டை எழுதி கையில் கொடுத்துட்டு காட் இஸ் கிரேட் எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார்னு சொல்லி ஓடக்கூடிய உலகம் இது. அந்த உலகத்தில் நான் இருக்கிறேன் உங்களை காக்க என்று முன்னிற்கும் மூலிகை இது. இந்த மூலிகைக்கு பேர் விஷ நாராயணி அப்படின்னு பேர். இதை பற்றி இப்போ பேசுவோம். இந்த மகாபாரதத்துடைய தொகுப்பு, கோவில்களில் வளர்க்கக்கூடிய மூலிகைகள், அவை நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்பதை மட்டும்தான் நாங்கள் இங்கே வலியுறுத்துகிறோம். கதைகளை நம்பி காலத்தை கழிப்பவர்கள் பற்றி நமக்கு கவலை இல்லை. யாரையும் மாற்றுவது நம் வேலை இல்லை. உள்ளதை உள்ளவாறு உரைப்பது மட்டுமே எமது நோக்கம். இதில் யாரையும் குறைவாகவோ தரக்குறைவாகவோ பேசலை. வாழ்க்கையில் இதுதான் நிதர்சனம் அப்படின்றத எடுத்து சொல்கிறதுல எமக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. மனிதன் கதையை கேட்பதற்கு கூட நோயாளியாக இருக்கக்கூடாது. நோயாளியாக இருந்தாலும் கதை எதுக்கு உதவும்? ராமாயணமாகட்டும், மகாபாரதமாகட்டும், உயர்நிலை தத்துவங்களாகட்டும், பல மேதைகளின் ஞான உபதேசங்களாகட்டும், எதுவுமே நோய்வாய்ப்பட்டவனுக்கு மருந்தாகாது. அவனை மேலும் மேலும் குழப்ப அவன் தன் தர்மத்தை விட்டு அதர்மத்துக்கு தான் போவான். இதுக்கு நம்ம யாரையுமே சொல்லக்கூடாது. உனக்கு ஒரு நோய் இருக்கிறதா எம்மிடத்தில் வாருங்கள், எம் தேவன் உன்னை காப்பார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் எங்கள் நோயை தீர்த்துக்கிறது அந்த தேவனிடத்தில் நம்ம போகிறதுக்கு தயங்கிறது இல்லை. அவனை கூக்குரலிட்டு நீங்கள் மதம் மாறாதீங்கன்னு சொல்கிறதுலையும் அர்த்தம் இல்லை. ஏன்னா இது நோய். உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் இன்னொருத்தர்கிட்ட இருக்குன்னு சொன்னால் அது தேடி போகிறது தப்புன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல நமது தர்மங்கள் தோற்று கொண்டிருக்கிறது. அதில் சனாதன தர்மமாகட்டும், பன்மார்க்கமாகட்டும், சன்மார்க்கமும் சரி. அதனால் எதையும் எப்போ எதை எங்கே எப்படி எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சால் ஒழிய மற்றவர்கள் மீது நாம் குறை கூறுவதில் அர்த்தம் இல்லை. என்னிடத்தில் இருக்கும் குறைதான் மற்றவர்களை மாற்றி வழி நடத்துகிறது. எனவே இந்த குறைகளை தீர்க்கக்கூடிய இடத்துல நம்முடைய சம்பிரதாயம் என்கிற நடைமுறையில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா விஷநாராயணின்ற இந்த மூலிகையை பார்க்க போகிறோம். இந்த விஷநாராயணி எப்படி இருக்கு பாருங்கள். இது பல இலைகளை உதாரணத்துக்கு சொல்லலாம். இதுதான் விஷநாராயணி. இந்த விஷநாராயணி இலை உடம்பில் இருக்கக்கூடிய விஷஜுரம் வருது இல்லை. இன்றைக்கி பார்த்தாங்க ஏதோ ஒரு விஷக்காய்ச்சல், மர்ம காய்ச்சல்னு வந்து தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே பேசியிருக்கேன். இது அந்த மர்ம காய்ச்சலுக்கு மருந்து இல்லாத காரணத்தால்
தொலைக்காட்சியிலலாம் போட்டு காமிச்சாங்க. இத்தனை பேர் இங்கே செத்து போயிட்டான், அத்தனை பேர் அங்கே செத்து போயிட்டான், இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சின்னு. சிக்கன் குனியா, மட்டன் குனியா, என்னென்னமோ சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்திருக்க பேர் இதுக்கு இன்னும் குருவி காக்காவெல்லாம் கூப்பிடல போல் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னடா மருந்துன்னு தான் இந்த விஷநாராயணி தான் மருந்து. இதை என்ன பண்ணலான்னா, ஆடாதோடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுங்க. தூது வேலை, நிலவேம்பு, துளசி, வில்வம், இது கூட இந்த விஷநாராயணி இலை போட்டுட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி, சதக்குப்பி, சீரகம், சாதா சீரகம், ஓமம், முடிஞ்சா கருங்காலி பட்டை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு தூள் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி காய்ச்சி காலை மாலை 2 வேளை சாப்பிட்டு வந்தோம்னா எப்படியேப்பட்ட மர்ம காய்ச்சலும் நம்மை விட்டு ஓடிடும். அரசாங்கம் கூட மர்ம காய்ச்சல் வந்ததுன்னு உடனே டிவியில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நிலவேம்பு கஷாயம் குடியுங்கள், உடனே உங்களுக்கு சரியாக போயிடும். அப்புறம் நீ எதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சுன்னு இருக்க அப்படின்ற கேள்வி யாரும் கேட்கக்கூடாது. ஏன்னா அதிகமாக பெருகி போச்சு. இந்த நோய் பெருகிய காரணத்தினால அவங்களே நீங்களே தீர்த்துக்குங்க மருத்துவத்தை, நீங்களே பயன்படுத்துங்க அப்படின்னு கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. இந்த நோய்க்கு மருந்து இல்லை, கண்டுபிடிக்கல உலகத்தில். அதனால் நிலவேம்பு சூரணமும் நிலவேம்பு கஷாயமும் உங்கள் நோயை தீர்க்கணும் போது ஓப்பனாக அடிச்சிட்டாங்க. இந்த கஷாயத்தை போட்டு குடித்து உங்கள் நோயை தீர்த்துங்கன்னு அந்த கஷாயத்தை பயன்படுத்தி தான் பல பேர் தன்னுடைய நோய்களை தீர்த்து கொண்டாங்கன்ற இடத்துல சித்த மருத்துவம் என்று சொல்லக்கூடிய இயற்கை மருத்துவம், சித்தம் இல்லை இயற்கை மருத்துவம் தலை தூக்கி நிற்கிறது. நம்முடைய பேச்சை கேட்டு இந்த இலை கூட தலை தாழ்ந்துருக்கு, என்னை கொல்ல போறியான்னு வருத்தமாக இருக்குது, வேறு வழி இல்லை. ஆனால் இது நல்ல விளையும், நீ நல்லா வளரும் இது, அதனால் இதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மூலிகைகளை போட்டு கஷாயமிட்டு குடித்தோம்னா உடம்பில் இருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட ஆன்டி வைரஸ்னு சொல்லக்கூடியதும் சரி, வைரல் லோடும் சரி, இன்ஃபெக்ஷனும் சரி, இந்த என்னமோ சொல்கிறாங்களே எல்லா நோயத்தையும் முடிச்சிடும். இன்றைக்கி எபோலாவோ என்னமோ ஒரு நோய் வந்திருக்குதான், காதில் மூக்கெல்லாம் ரத்தம் வருதுன்னு சொல்லின்னு இருக்கானுங்க. இந்தியாவில் வரட்டும் பார்க்கலாம், வராது, அது வரும்போதே ஓடி போயிடும். ஏன்னா இங்கே இருக்கிற மூலிகை அதை சாப்பிட்டு அதை காலி பண்ணிட்டோம். இந்த மூலிகை நம்ம வழக்கத்துக்கு தெரியல. இந்த மூலிகையை சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு கிளறாம், இந்த இலையை எடுக்கிறோம், சாப்பிட்றோம், என்னாகும், அருமையான சுவை. இந்த இது சொல்லுவாங்களே, அந்த இன்சுலின் செடியுடைய சுவையில் ஒரு நல்லா இருக்கும். உடம்புல இருக்கிற விஷத்தை எடுத்துடும். எனக்கு விஷக்கிருமி இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மூலிகை அனாவசியமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப வெகு வேகமாக வளரக்கூடிய மூலிகை. இதெல்லாம் ஒரு 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு செடி 50 ரூபா 100 ரூபா நம்ம பெட்ரோல் போடுற சார்ஜுக்கு கிடைக்கும். ஒரு 4 பேர் சேர்ந்து டீ குடித்து ஒரு 2 சிகரெட்டு பிடிச்சிங்கன்னா 100 ரூபாய் இன்றைக்கி. அந்த மாதிரி ஒரு கிடைக்கக்கூடிய இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது தேவையற்ற அரிப்பு நோய்கள் விலகும், உடம்பில் ரத்தம் சுத்தமாகும், நம்முடைய வயிற்றில் இருக்க கிருமி பூச்சிகள் செத்து போகும், எந்த காலத்துலேயும் கப நோய்கள் தாக்காது. கப நோயால் உண்டாகக்கூடிய விஷஜுரங்கள் தாக்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆனால் ஜுரம் வந்துடும். எதை கண்டு பயப்படுறான்னு தெரியல. ஒருவேளை வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி அடிப்பான்னு பயப்படுறவங்களா இருக்கலாமோ தெரியல. அவங்களாம் பயப்பட வேண்டாம், இதை சாப்பிட்டு போங்க. பொண்டாட்டி அடிக்க மாட்டா, உங்களுக்கு அந்த ஜுரமும் வராது. சாயங்காலத்தில் வர ஜுரத்தை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணும். சிலருக்கு பார்த்தா ஓயாத மூக்கு ஒழுகினே இருக்கும். கேட்டால் லங்ஸில் தண்ணி இருக்குது, ஹார்ட்டில் இது இருக்குது, சளி பிடிச்சிருக்கலாம் சொல்லுவாங்க. பயப்பட தேவையில்லை. இந்த மூலிகை சாப்பிட்டு மாதிரி இருக்க விஷக்கிருமி எடுத்துடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் பாஸ் பண்ணுவாங்க. ஒன்றுக்கு போனால் பயங்கரமாக நாத்தம் அடிக்கும். என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த நாத்தம் அடிக்கும். காரணம் உடம்புல இருக்க ரத்தம் எல்லாம் கெட்டு போயிருக்கும். அதனால் பிரிகிற நீரும் நாத்தம் அடிக்கும். இந்த இலையை சாப்பிட்லாம். சாப்பிட்டு காமிச்சோம். சும்மா 4 இலை ஒரு நாளைக்கு டெய்லி சாப்பிட்லாம். ஒன்றும் பண்ணாது. உடம்புல இருக்க விஷத்தை கம்ப்ளீட்டாக எடுக்கும். உடம்புல சோரியாசிஸு, தேவையற்ற பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடியது, மூத்திர நாத்தம், மலம் கழிஞ்சாக்கா தனியாக வெளியேற மலம், திமிரு பூச்சிகள், உடம்பில் இருக்கக்கூடிய அரிப்பு நோய்கள், சொறி, தேவையில்லாத கருப்பாக உண்டாகிற பேச்சஸ்ஸு, பார்த்தா ரவுண்டாக வங்கு ஏற்படும். இதெல்லாத்தையும் க்யூர் பண்ணக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகை தான் அந்த விஷநாராயணி. பேரே விஷநாராயணி. எதுக்கு இந்த மூலிகையோடு இதை சேர்த்து இந்த திரௌபதி அம்மன் அப்படின்ற இடத்துல கிருஷ்ணனோடு சேர்த்து சொன்னோம் இந்த விஷயத்தைன்னு சொன்னால், எல்லாமே நர அயன அம்சம். நரன் அப்படின்னா மனிதன்,
அயனன் அப்படின்னா உறங்குபவன் அல்லது உறைபவன் அர்த்தம். அம்சம் என்பது முழுமை. ஆக நர அயனன் அப்படின்றது நாராயணா இல்லை நர அயனா அப்படின்றது சரியான வார்த்தை. வழக்கு சொல் நாராயணன் சொல்கிறோம். உண்மையான வார்த்தைனா நர அயனன். உறைவது எது? நரனில் உறைவது எது? ஒளி என்பர், ஒலி என்பர், ஜோதி என்பர், சுரூபம் என்பர், ரூபம் என்பர், அரூபம் என்பர், அரூபம் என்பர். எல்லாமே சேர்ந்து ஒரு தேகத்தை இயக்க நான் என்பது எது? கை நானா, விரல் நானா, கால் நானா, பார்க்கும் கண் நானா, நினைக்கும் நினைவு நானா, ஓடும் ரத்தம் நானா, உடலில் இயங்கக்கூடிய வாயுக்கள் நானா, உஷ்ணம் நானா, நீர்மம் நானா, இந்த தேகம் நானா? இந்த நான் நாராயணாக நர அயனில் உரைய, அந்த நர அயனை நோய்கள் என்பது கவுமானால் நோய்களும் உன்னிடத்தில் உரையக்கூடியது தான், அதுவும் நான் தான். அந்த நோய்களை விலக்குவதற்காக தான் இந்த மாதிரி விஷநாராயணின்ற இந்த மூலிகை நமக்கு மிக அற்புதமான ஒரு வரமாக, இயற்கையின் கொடையாக, கடவுளின் படைப்பாக, ஞானிகளினுடைய உணர்த்தலாக, நம்மில் உணர்வாக பதிய இந்த விஷநாராயணின்ற மூலிகையை பயன்படுத்தி உங்களுடைய எப்படியப்பட்ட வியாதியும் நம்ம தீர்த்துக்கலாம். வியாதி வராது, நோய் என்று எதுவும் இல்லை, அனைத்தும் குறைபாடுகளே. அனைத்தையும் அறியும் தீர்க்கும் ஆற்றல் இந்த மானிட தேகம் எடுத்து அதில் இயங்கக்கூடிய ஆன்மாவிற்கு உண்டு. அப்படின்றதுனால இந்த விஷநாராயணின்ற மூலிகையை பயன்படுத்திக்கலாம். கோவிலும் சிலர் சொல்லுவாங்க, கோவில் வேண்டாம், குளம் வேண்டாம், சொல் வேண்டாம், செயல் வேண்டாம், நீ போதும் நாராயணா அப்படின்றாங்க. அந்த நாராயணனுக்கே வியாதி வந்ததுன்னா வா விஷநாராயணி இருக்குது, நான் காக்கிறேன், நாராயணனையும் காக்கும் நற்பலன் என்னிடத்தில் உண்டுன்றது தான் இந்த விஷநாராயணி. ரொம்ப கம்மி விலை. சும்மா இந்த மாதிரி பாருங்க, ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு வளர்த்துருங்க. எவ்வளோ நீளம் வளர்ந்துருக்கு பாருங்கள். ஏறக்குறைய ஒரு 2 அடி 2.5 அடி நீளத்துக்கு மேலே, இவ்வளோ உயரத்துக்கு ஒரு சின்ன கவரில். அப்போது ஒரு தரையில் நட்டால் நல்லா எப்படி வளரும்? கொடி இதுக்குன்னா ஒரு கட்டிங் வச்சாலே வளரும். களையாக பரவிட்டு போகும். விஷ ஜுரம் வந்துருக்குன்னு பயப்படவே தேவையில்லை. என் குழந்தைக்கு ஜுரம் வந்துருமோன்னு பயப்பட தேவையில்லை. சளி பிடிக்குமோன்னு பயப்பட தேவையில்லை. சோங்கி உட்காருமோன்னு பயப்பட தேவையில்லை. சோம்பல் வந்துருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. எனவே இந்த விஷநாராயணின்ற மூலிகையெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய மக்கட்பேர்களை வாழ்வாங்கு வாழ வழி செய்ய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு மக்களாகிய உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.